This video is sponsored by Shatran Studios. Wedding, birthday, corporate and all type of photography and videography best price பண்ணிடலாம். நம்ம ஆர்டர் போட்ட திங்ஸ் எல்லாமே வந்துருச்சு. வீடியோ எடிட்டிங்காக கேட்டிருந்தீங்க. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 2 years யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு திருப்பி காம்பிட்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒர்க் ஃபைல்ஸ் நிறையா இருந்தாலுமே உங்களுக்கு ரெண்டரிங் கூடிய டைமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ப்ராசஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு லிக்விட் கூலிங் எதுக்காக நீங்கள் நிறைய சொல்கிறாப்ல, ஆனால் பட் அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறது நம்ம டீமாக நமக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து இதோட அசம்பிள் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் அசம்பிள் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டில்டன் IT ஹப். இங்கே எதுக்குன்னா நம்மளோட ஸ்டூடியோவுக்கும் நம்ம சேனலுக்கும் ஒரு பார்த்திங்கன்னா நல்ல எடிட்டிங் பிசி தேவை அப்படின்ட்டு நான் இவங்ககிட்ட கேட்டிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இது சொன்னாங்க, எனக்கும் ஒரு சில ஸ்பெக்ஸ் தேவைப்பட்டுச்சு. அது எல்லாமே வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு பிசி பில்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆர்டர் போட்ட திங்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. நான் ஒரு சில விஷயங்கள் வந்து இவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் பட் அவர் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஐடியாஸ் கொடுத்து நீங்கள் வந்து இது மாற்றலாம் அது மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பட்ஜெட்டை கேது இழுத்து விட்டாப்புல. ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. இது என்ன ரீசனுக்காக எனக்கு நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ப்ரோ, ஆக்சுவலாக நீங்கள் வந்து வீடியோ எடிட்டிங்காக கேட்டிருந்தீங்க. ஸோ வீடியோ எடிட்டிங்க்கு வந்துட்டு நம்ம லோ பட்ஜெட்டில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 2 years யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு திருப்பி காம்பிட்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதுக்கப்புறமா திருப்பி அப்கிரேட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ போடுறதே நம்ம பெஸ்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் வந்துட்டு Ryzen 9 போட்டிருக்கிறோம். ஸோ இட்ஸ் அஹெட் ஆஃப் இட்ஸ் டைம். ஸோ நீங்கள் எவ்வளோ எடிட் பண்ணாலுமே உங்களுக்கு அதோட லேக் அது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ இது கூட நம்ம பேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா RTXல 3070 Ti நம்ம பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அந்த கிராஃபிக்ஸுமே உங்களுக்கு பயங்கரமாக புல் பண்ணிட்டு போகும். ஸோ உங்களுக்கு ரேம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 GBயில் 4 numbers டோட்டல் 64 GB நம்ம பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி Gen 3 SSD நம்ம 1 TB போட்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஒர்க் ஃபைல்ஸ் நிறையா இருந்தாலுமே உங்களுக்கு ரெண்டரிங் கூடிய டைமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ப்ராசஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ஸ்பீடாக இருக்கும். ஸோ எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டிருக்கிறோம். இந்த Ryzen 9 கூல் பண்ணுறதுக்காக நம்ம லிக்விட் கூலர் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி கிராஃபிக்ஸ் கார்டும் சிபியூவும் பவர் பண்ணுறதுக்கு நம்ம 700 watts நம்ம SMBSும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த லேகும் இருக்காது, உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸுமே பயங்கரமாக இருக்கும். எனக்கு என்னென்னா இந்த லிக்விட் கூலிங் எதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்க? ப்ரோ, நார்மலாக இந்த Ryzen 9க்கு வந்துட்டு நம்ம ஏர் கூலிங், அதாவது சும்மா ஒரு நார்மல் கூலிங் ஃபேன் மட்டும் மாட்டியிருப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா ஹீட்டாக ப்ராசரோட எஃபிஷியன்சி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அதனால தான் நம்ம லிக்விட் கூலர் சஜஸ்ட் பண்ணுறோம். அது உங்களுக்கு நல்லா கூல் பண்ணுறதுனால உங்களுக்கு அதோட ப்ராசஸரோட உங்களுக்கு ஹீட் வந்து எப்போவுமே கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே பீக் பெர்ஃபார்மன்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் லிக்விட் கூலர் சஜஸ்ட் பண்ணோம். ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. நிறைய சொல்கிறாப்புல, ஆனால் பட் அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நம்ம ஒர்க்கிங்கில் தான் நமக்கு தெரியணும். ஏன் மேலே நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற. ஓகே, இப்போ வந்து இதோட அசம்பிள் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் அசம்பிள் பண்ணுவோம். Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink cause I think I'm going all in. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா MSI Mag Forge 120A Airflow இந்த கேமிங் கேபினெட் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போனோம். ஸோ இதில் இன்பில்ட்டாகவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3+3 உங்களுக்கு மொத்தம் 6 ஃபேன்ஸ் இன்பில்ட்டாகவே வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா அது போக நம்ம ஆல் இன் ஒன் கூலரும் போடுறோம். ஸோ உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ அந்த மாதிரி எதுவுமே இதில் வராது. ஸோ இதில் வந்து நம்ம 2 ஹார்ட் டிஸ்க் போட்டுக்கலாம், செட்டா SSD 2 நம்பர் மாட்டிக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு RGB லைட்ஸோடய வந்துடும், ஃபேன்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்குரிய கண்ட்ரோல்ஸ் மேலே வந்துடும்.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ, உங்களுக்கு எப்படி இஷ்டமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கேபினெட்லேயே. ஸோ ஃப்ரண்ட்டில் 2 USB போட்டு வந்துடும். அண்ட் மைக் அண்ட் ஹெட்ஃபோன் ஜாக் எல்லாமே உங்களுக்கு கேபினெட்டில் மேலே வந்துடும். டைப் சி போர்ட்டோடைய, சாரி டைப் சி கிடையாது, USB 3.1 வந்துடும் உங்களுக்கு. Taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this. ஸோ இந்த சிஸ்டம்க்கு வந்து நமக்கு பவர் சப்ளைக்காக 700 வாட்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா சிபியுமே சரி ஜிபியுமே சரி பயங்கர பவர் கன்சம்ஷன் பண்ணும். ஸோ அதனால் 700 வாட்ஸ் யூஸ் பண்ணுறோம். ப்ரோ இதுக்கப்புறம் ஷூட் பண்ணாதீங்க, இதுக்கப்புறம் பண்ண வேண்டியது தொழில் ரகசியம். ஓ குரலி வித்தையா? இத்தனோன்னு இருக்கிறது தான் ப்ராசஸர். கடுகு சேர்த்தாலும் காரம் கடுசாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ராசஸரை மதர்போர்டில் மாட்டிட்டோம். ஸோ ப்ராசஸரோட மெயின் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் எல்லாத்தையுமே ரன் பண்ண வைக்கிறது தான் ப்ராசஸரோட வேலை. சிபியூக்கும் ஜிபியூக்கும் இதுதான் வித்தியாசம். சிபியூ வந்துட்டு டாஸ்க் எல்லாத்தையும் ரன் பண்ணும். ஜிபியூ வந்துட்டு ரெண்டரிங், அந்த அனிமேஷன்ஸ், அந்த மாதிரி டாஸ்க் எல்லாத்தையுமே அது பார்த்துக்கிடும். ஸோ இதை வந்துட்டு நம்ம B550M அப்படிங்கிற மதர் போர்டோட நம்ம பேர் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் போகலாம். ஆக்சுவலாக இவங்க வந்துட்டு நம்மகிட்ட 32 GB ரேம் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவளுக்கு கொஞ்சம் ரொம்ப உயிரை வாங்குற ஆள் அப்படிங்கிறது வேண்டாம் 64 போட்டோம், இதுக்கப்புறம் நம்ம பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 64 GB ரேம் சஜஸ்ட் பண்ணிட்டோம். Straight to the face, and I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6. இதில் வந்து சாம்சங்கோட 980 SSD 1 TB போட்டிருக்கிறோம், Gen 3 SSD. இதோட ரீட் ரைட் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 GB/s. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். Straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? இது பிடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு. காருக்கு எப்படி ரேடியேட்டர் தேவையோ அதே மாதிரி இந்த சிபியூக்கு இந்த கூலர் தேவை. மெய் கொடுக்க போனோம், அப்பதான் அது உயிர் மெய்யா மாறும். நோட் பண்ணுங்கப்பா பின்றாம். ஸோ அந்த சிபியூக்கு ஏற்ற ஜிபியூ RTX 3070 Ti ரொம்ப பவர்ஃபுல்லான ஜிபியூ. ஸோ இதை வச்சு தான் நம்ம வீடியோ எடிட்டிங் அப்புறம் கேமிங் எல்லாத்துக்குமே இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நம்ம இப்போ மாட்டிடலாம். Sometimes you need to let loose, grab juice, get goose, tattoos, taboos, get screwed. Loosen up, buttercup, all those hate comments will never make you feel enough. We're all adequate, graduate.
graduates, heart full of calluses, but we know calculus. Damn, ain't that fabulous? Can't wait to apply all those mathematicus. மக்களே அவ்வளோதான், பிசி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிஸ்டம் ஆன் பண்ண போகிறோம். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. You're lost. We all know that we never really want a boss. So I'ma do what I want to. Something I can't undo. Yeah, I'ma do what I want to. Something I can't undo. I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think. ஒரு வழியாக நம்ம வந்து இந்த பிசியை பில்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த நைட்லேயும் சரி நம்ம தூக்கத்தெல்லாம் விட்டு நம்மளுக்காக நம்ம டில்டன் இந்த ஒரு பிசியை பில்ட் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். இதே மாதிரி தரமான பிசி உங்களுக்கு பில்ட் பண்ணோம் அப்படின்னா திருநெல்வேலியில் சமாதானபுரத்தில் பெல் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்மளோட கடை இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் அண்ணன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். கொட்டேஷன் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ கேட்குறதுக்கு எந்த கூச்சமும் படாதீங்க. யார்கிட்ட கேட்குற? அண்ணன் தானே கேட்குற. கேட்குற கூச்சமாக கேட்குற. ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க். நாங்கள் ரெடி டு சர்வ். எப்படியும் கண்டிப்பாக ஒரு ஃபோன் எடுக்க மாட்டார். ஆனால் ஆஃபீஸ் நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆஃபீஸ் நம்பர் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய பிசி நாங்கள் உங்களுக்கு பில்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் பட் இது வந்து எனக்கு வந்து ஒரு ஹைரண்ட் பிசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பட் என்னோடய மெயின் தாட்டே பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடிட்டிங் தேவை அப்படின்ட்டு நான் கேட்டது தான். எங்களுக்கும் அவருக்கும் ஒரு சில முரண்பாடுகள். நான் வந்து ஒரு சிலர் கம்மியாக கேட்டேன். ஆனால் பட் வேண்டாம், இது அதிகமாக போட்டேன், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், லைஃப் லாங் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொன்னார். அது எனக்கு உண்மையிலே அது எனக்கு ஒரு பர்சனலாக எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஜாமான் வாங்குவோம், திரும்ப 15 ரூபாக்குள்ள ஜாமான் வாங்கணும்னா திரும்ப அவ்வளோத்தையும் மாற்றிட்டு 15,000 ரூபாய்க்குள்ளது நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அதை நம்மளுக்கு டோட்டலாகவே பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிசிக்கு நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லலாம். ஏன்னா நான் இது வரைக்கும் இதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு நான் வந்து இந்த பிசி பக்கம் வேறு அப்கிரேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பில் பண்ணி கொடுத்துட்டாரு. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எனிவே தேங்க்ஸ் ஃபார் டில்டன் IT Hub.